அறிவியலில் நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு விசித்திரமாக நடந்த மற்றும் நடக்கும் விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த உலகமே அறிவியலை மையமாக வச்சு தான் இயங்குது. அந்த அறிவியல் விஷயங்கள் எல்லாமே அறிவுபூர்வமாக தான் இருக்கும், அதுக்கு ஆதாரங்களும் இருக்கும். ஆனால் இந்த அறிவியலில் கூட இப்படியெல்லாம் இருந்ததா அல்லது இருக்குதா என்பது போன்ற பல விசித்திரமான விஷயங்கள் உள்ளன. இந்த பதிவில் உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய அறிவியலில் உள்ள பல விசித்திரமான விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நயகரா நீர்வீழ்ச்சி. நயகரா நீர்வீழ்ச்சி பற்றி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது உலகத்திலே மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி. அது அந்த நீர்வீழ்ச்சியில் கடந்த 10,000 ஆண்டுகளாக ஏற்பட்ட மண்ணரிப்பின் காரணமாக அதன் அடிப்பகுதியில் சுமார் 7 மைல் வரை பள்ளம் ஏற்பட்டிருக்கலாம்னு கணிச்சிருக்காங்க. கத்திரிக்கோள். உலக புகழ்பெற்ற மோனாலிசா ஓவியத்தை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதை வரைந்தவர் லியோனார்டோ டா வின்சி. இவர் பல துறைகளில் திறமை வாய்ந்தவராக இருந்திருக்கிறாரு. இவர் தான் நாம் இன்றைக்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்க கத்திரிக்கோளையும் கண்டுபிடிச்சிருக்காரு. லிப்ஸ்டிக் என்று பல பெண்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது பல வண்ணங்களில் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிறது. பெரும்பாலான லிப்ஸ்டிக்கில் மீன்களோட செதில்களை ஒரு முக்கியமான பொருளாக சேர்க்கிறாங்கன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? மின்னல். இந்த பூமியை சுற்றி மேகங்கள் சுழன்று கொண்டே தான் இருக்கிறது. இந்த மேகங்கள் ஒன்றோடு ஒன்று உரசும் போது மின்னல் ஏற்படுகிறது என்பது நமக்கு தெரியும். ஆனால் சராசரியாக ஒரு நொடிக்கு 100 மின்னல்கள் பூமியை தாக்குகிறது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? நிலா. பூமியின் துணைக்கோள் நிலான்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நிலவு பூமியிலிருந்து 3,84,400 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இந்த தூரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்பது நமக்கு தெரியுமா? ஆமாம், சுமார் 85 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நிலவு பூமியிலிருந்து வெறும் 35 கிலோமீட்டர் தொலைவில் தான் சுற்றி வந்திருக்க வேண்டும் என விஞ்ஞானிகள் கணித்திருக்கிறார்கள். சூறாவளி. உலகில் பல பகுதிகளில் சூறாவளி தாக்கிய செய்திகளை கேள்விப்பட்டிருப்போம். இந்த சூறாவளிகளில் பல வகைகள் உள்ளது. இதில் 3வது வகை சூறாவளிக்கு உலகில் உள்ள அனைத்து அணுகுண்டுகளையும் சேர்த்து வைத்து வெடித்தால் எவ்வளவு சக்தி வெளியாகுமோ அதை விட 10 மடங்கு அதிகமாக சக்தி கொண்டதாக அது இருக்கும். வாகனம். இங்கிலாந்து குயின் 2ஆம் எலிசபெத் பயன்படுத்திய கார் ஒரு கலான் எரிபொருளுக்கு வெறும் 6 இன்ச் மட்டும்தான் நகருமா? ஒரு கலான் எரிபொருள் என்பது 3.7 லிட்டர் ஆகும். அப்போ அந்த வாகனத்தோட மைலேஜ் 1 லிட்டருக்கு 2 இன்ச்சுக்கும் குறைவு தான். விமானம். ஜம்போ ஜெட் ரக விமானம். உலகில் பல வகைகள் உள்ளது. இந்த ரக விமானத்தின் எரிபொருளின் முழு கொள்ளளவு ஒரு வாகனம் 4 முறை இந்த உலகத்தை முழுமையாக சுற்றி வருவதற்கு இணையாக இருக்குமா? இருமல். நம் அனைவருக்கும் இருமல் ஏற்படுவது இயல்புதான். இத்தகைய இருமலை அதிக சத்தத்துடன் இருமினால் விழா எலும்பு முறியக்கூட வாய்ப்புள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? இருமல் வரும்போது ஒருவர் அந்த இருமலை அடக்க முயன்றால் மூளை மற்றும் கழுத்தில் உள்ள இரத்த நாளங்கள் வெடிப்பதற்கும் வாய்ப்புள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.